ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Eduguru. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் உங்களை இன்ட்ரோவர்ட்டு இல்லைனா எக்ஸ்ட்ரோவர்ட்டுன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்ட்ரோவர்ட்லாம் என்ன, எக்ஸ்ட்ரோவர்ட்னா என்னன்னு சொல்லி ஒரு சிம்பிளான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்ட்ரோவர்ட்னா ஒரு மனுஷன் அவனை பற்றி அவன் யோசிப்பான் அதிகமாக. அது மட்டும் இல்லாத போயிட்டு ஈஸியாக போயிட்டு எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அதுவே எக்ஸ்ட்ரோவர்ட் பர்சன்னா ஈஸியாக போயிட்டு அந்த ஒரு குரூப் இருக்கா இல்லை ஒரு டீம் இருக்கா எல்லாருக்கூடயும் ஈஸியாக மிங்கிள் ஆகிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதான் எக்ஸ்ட்ரோவர்ட் பர்சன். அதாவது இந்த ரெண்டு பர்சனாலிட்டியுமே இந்த பர்சனாலிட்டி கரெக்ட், இந்த பர்சனாலிட்டி தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறது அவங்களோட கேரக்டர், எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறது அவங்க கேரக்டர். அந்த கேரக்டரை நம்ம சேஞ்சே பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன்னா, ஒரு இன்ட்ரோவர்ட்டாக நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க, ஐ அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதே ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்தால் போயிட்டு அவங்களே ஐ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு இன்ட்ரோவர்ட் பர்சனாக நீங்கள் பிறந்து வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னா, பிறந்து வளர்ந்து ஒரு புது ஜாபுக்கு போகிறீங்க. அப்போ அந்த ஜாபில் ஒரு டீமில் கிட்டத்தட்ட 25 பேர் கிட்ட இருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருப்பீங்க. ஒரு இன்ட்ரோவர்ட்டாக ஒரு புது கம்பெனியில் ஒரு புது ஜாப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ ஒரு டீமில் கிட்டத்தட்ட 25 பேர் கிட்ட இருக்காங்க. அந்த டீமில் உள்ள 25 பேர்கிட்டையும் நீங்கள் போய் பழகணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த தயக்கத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் ஒரு புது கம்பெனியில் புது ஜாப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டீமில் ஒரு 25 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட என்ன விஷயம் கேட்பாங்கன்னா, உங்களை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்ட்ரடக்ஷனே நல்லா உங்களை பார்த்தின நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்க நம்மள்ட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. நம்மளுக்கு போயிட்டு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் ஒரு இன்ட்ரடக்ஷனை ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மீட்டிங் நடக்குது இல்லைன்னா என்னாச்சும் ஒரு புது விஷயம் டீமுக்குள்ளே நடக்குதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த டீம் மீட்டிங்கோ அப்படி இல்லைன்னா அந்த ஆஃபீஸ் கேதரிங்கோ கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடுங்க. ஒரு இன்ட்ரோவர்ட்டாக நீங்கள் கடைசியாக போனீங்கன்னா நீங்கள் போய் எல்லாருக்கும் ஆய் சொல்லணும். அதுவே நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக ஃபஸ்ட்டே போயிட்டீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தும். ஸோ இன்கேஸ் உங்கள் டீமில் என்னாச்சும் மீட்டிங் நடக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே போயிடுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரோவர்ட் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜாபில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டிங் மேனேஜரோ இல்லை அந்த டீமில் உள்ளவங்களோ என்ன கேட்டாலும் ஓகே நான் பண்ணுறேன். ஏன்னா அந்த இன்ட்ரோவர்ட்டுக்கு டப்புன்னு வேணாம் அப்படின்னு சொல்கிற ஒரு பர்சனாலிட்டி கிடையாது. ஸோ நான் பண்ணிடுறேன்னு சொல்லுவாங்க, எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எஸ்ன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, அந்த ஜாப் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்மள்ட்ட கிளியராக இருக்கா, அந்த ஜாப்பை நம்ம முன்னாடி பண்ணியிருக்கோமா, இது மாதிரி ஒரு சின்ன ரிசர்ச் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்ன்னு சொல்லுங்கள். அப்படி அந்த இன்ஃபர்மேஷனே உங்களுக்கு சரியாக கிடைக்கலன்னா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கிவ் மீ சம் டைம், ஐ வில் கம் பேக் டு யூ அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸோ இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒர்க் ஸ்டைலை கிளியராக கம்யூனிகேட் பண்ணிவிடுங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும், உங்களோட ரிப்போர்ட்டிங் மேனேஜராக இருக்கட்டும். ஏன் இந்த ஒரு பாயிண்ட்டை நான் சொல்கிறேன்னா, இன்கேஸ் உங்களுக்கு உங்களோட ஒர்க் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், உங்கள் அதர் டீம் மெம்பர்ஸோட ஒர்க் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு புது ஜாப்னு சொல்கிறதுனால உங்கள் ஒர்க் ஸ்டைலை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் கிட்ட ஆகிடும். ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே உங்கள் மேனேஜர்ட்டையோ இல்லை உங்கள் டீம் மெம்பர்ஸோ இதான் என்னோட ஒர்க் ஸ்டைல்ப்பா, இப்படி தான் நான் ஒர்க் பண்ணுவேன், எனக்கு இந்த விஷயம்லாம் கொடுத்தீங்கன்னா இப்படி நான் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுறதை ரொம்ப ஸ்லோவாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு புதுசு, நீங்களும் எல்லாருக்கூடயும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. நீங்கள் இன்ட்ராக்ஷன் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்ட்ராக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பொதுவாகவே உங்களுக்கு வராது. நீங்கள் அப்படி ஃபாஸ்ட்டாக இன்ட்ராக்ஷன் பண்ணி 2-3 மாதத்தில் ஒரு சூப்பர் ஹீரோவாகவும் ஆக போகிறது கிடையாது. ஸோ பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதை ரொம்ப ஸ்லோவாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டார்ட் கம்யூனிகேட்டிங் டு தெம். எவ்வளோ முடியுமோ அவங்க கூட பேசுங்க. ஸோ இது மாதிரி பேசுனீங்கன்னா ஒரு 6 to 7 months உங்கள் டீமுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் கிரியேட் ஆகிடும், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் காட்ட போகிறீங்க. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கீங்க, இன்ட்ரோவர்ட்டாக ஆகிட்டு நான் புதுசாக போயிட்டு ஒரு ஜாப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் வேணும் இல்லை என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வேணும்னு சொல்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தான் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் என்னோட இன்ஃபர்மேஷன் எவ்வளோ தர முடியுமோ அவ்வளோ கொடுத்துருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. அண்ட் இஸ் பை ஃப்ரம் மணிகண்டன். பை.